விஜய் டிவி ஆங்கர்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரது மாகாபா அண்ட் பிரியங்கா தான். இவங்களோட காம்போ நிறைய மக்களுக்கு பிடிச்சிருந்தது. இவங்க 2 பேரும் சேர்ந்து ஹோஸ்ட் பண்ற ஷோஸ் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததால அடுத்தடுத்து வர நிறைய ஷோஸ் இவங்களே ஹோஸ்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் சொல்றியா சொல்றியாவும் மாகாபா அண்ட் பிரியங்கா தான் சேர்ந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் சிங்கர் ஷோவும் பல வருஷமா மாகாபா அண்ட் பிரியங்கா தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சூப்பர் சிங்கர் பார்க்குறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன்னா அது மாகாபா அண்ட் பிரியங்கானே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஷோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஃபன்னாகவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு சிங்கர் ஷோவை ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ மாதிரி ரொம்பவே ஃபன்னாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மாகாபாக்கு பதிலாக ரியோ ராஜா ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்களாம். ரியோவும் பிரியங்காவும் சேர்ந்து தான் இந்த வீக் சூப்பர் சிங்கரை ஹோஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதை கேட்டதுலேருந்து மாகாபா ஃபேன்ஸ் எல்லாருமே ஐயோ அப்போ நாங்கள் மாகாபாவை மிஸ் பண்ணுவோமே, இனி அவரோட கவுண்டர்ஸ்லாம் கேட்க முடியாதுன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மாகாபா, பிரியங்கா, டிஜே பிளாக் இவங்க 3 பேருமே ரொம்பவே க்ளோஸ்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி மக்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்ததை பார்த்து டிஜே பிளாக் இப்போ ஒரு அஃபிஷியலாக ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்காரு. அது என்னன்னா இந்த வீக் மட்டும்தான் மாகாபா ஆனந்த் வரமாட்டாரு, அடுத்த வீக்ல இருந்து மாகாபா கலந்துப்பாருன்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்திருக்காரு. இதை பார்த்ததுல இருந்து மாகாபா ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. அண்ட் உங்களுக்கு மாகாபா அண்ட் பிரியங்காவோட காம்போ பிடிக்குமா? அண்ட் இவங்க 2 பேர்ல யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்க கூட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ்க்கு ஸ்பெஷல் சினிமாஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.